தொடர் சளி இருமல் இருக்கிறப்ப நண்டு வாங்கி சாப்பிட்டா சளி இருமல் ரொம்ப நல்லாவே குறையும். அதுவும் நமக்கு நண்டு ரொம்ப நல்லா ஈஸியாக கிடைக்குங்க. அந்த ப்ளூ கலர் கிராப் ஆக்சுவலாக இந்தியாவில் எக்ஸ்போர்ட் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. நமக்கு இங்கே மஸ்கட்டில் அது ரொம்ப தாராளமாக கிடைக்கும். அப்படி கிடைக்கிறப்ப அதை வாங்கி குக் பண்ணி சாப்பிட்டா நம்மளோட சளி இருமல் அந்த மாதிரி ப்ராங்கைட்டிஸ் ப்ராப்ளம்லாம் நல்லா க்யூர் ஆகிறது நமக்கு நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். 6 டேஸில் செய்யக்கூடிய இந்த ஈஸியான நண்டு கிராப் ரெசிபி பாருங்கள், நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு செய்கிறதுக்கு நமக்கு உடம்பு சரியில்லைன்னா இந்த மாதிரி ஈஸியாக மேரினேட் பண்ணி டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா சளியும் இருமலும் குறையிறது நமக்கு நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. எப்போயாவது டீப் ஃப்ரை சாப்பிட்றது தப்பு இல்லை. சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. டேக் கேர். பாய்.